ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்யாகாவ்யா சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ 1/2 கிலோ கோஸ் எடுத்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே 2 பல்லாரி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். முட்டைக்கோஸில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவுலேருந்து நல்லா உருண்டை பிடிச்சி இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் பொரியல் பிடிக்காதவங்களுக்கு நம்ம இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கோஸ் நல்லா வெந்து வரட்டும். நல்ல ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குட்டீஸ்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மிளகாயை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட வேண்டாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி மாவை எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முட்டைக்கோஸ் போண்டா ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.